Hi smart kids, இன்னைக்கு நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா 15 plus vocabularies talking about rain. மழையை பற்றி சொல்லும் 15க்கும் மேற்பட்ட சொற்கள் தாங்க இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க கிளாஸ்க்குள்ள போலாம். Welcome to the class friends. நாம தமிழில் ஆலங்கட்டி மழைன்னு சொல்கிறோம், சாரல், தூறல், கனமழை இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதே போலவே ஆங்கிலத்திலையும் 15க்கும் மேற்பட்ட வார்த்தைகள் இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். Very light rain, தூறல் மழை, spitting rain, drizzling rain, sprinkling rain. அடுத்தது heavy rain, அதாவது கொட்டும் மழை. அதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா pouring rain. Next, rain falling in large drops and a lot of force, அதாவது பெரிய பெரிய துளிகளா ரொம்ப ஃபோர்ஸா கொஞ்சம் வேகமா வரும் இல்லைங்களா? அதை நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா down pouring rain. Down pouring rain. Rain falls fast and in large amount. பெரிய அளவில் அல்லது வேகமாக பெய்யும் மழை. அதை நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா torrential rain. Torrential rain. Then sudden and very heavy rainfall. திடீரென்று பெய்யும் மிக கனமழை. இதை தான் நாம cloudburst rain. Cloudburst rainன்னு சொல்றோங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா very strong wind or rain hits or blows hard. கடுமையாக வீசும் மழை அல்லது காற்று. இதை நம்ம சாரல்னு கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு பார்க்குறீங்களா? Yes, it's lashing rain. Lashing rain. A storm with heavy rain. பலத்த மழையுடன் கூடிய புயல். இங்கிலீஷ் எப்படி சொல்லலாம்னா rainstorm. Rainstorm. அடுத்தது a short period of light rain. சிறிது நேரம் லேசான மழை. showering rain. Showering rain. பொழியும் மழைன்னு கூட சொல்லலாங்க. Rain falls at intervals throughout the day. நாள் முழுதும் விட்டு விட்டு பெய்யும் மழை. அதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா scattered showers. Scattered showers. Next, rain with frozen raindrops. Hail. ஆலங்கட்டி மழைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு தான் இங்கிலீஷில் நாம் ஹெய்லிங்னு சொல்கிறோம். அந்த ஐஸ் கட்டி மாதிரி வருது இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் ஹெயில், அதாவது frozen raindrops. A storm that produces hail. ஆலங்கட்டி மழையை உருவாக்கும் புயல். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா hailstorm. Hailstorm. Next, lightning along with the rain. இடியுடன் கூடிய மழைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு இங்கிலீஷில் thunder shower. Thunder shower. Then thunderstorm with rain shower. மழையுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை. இடியுடன் கூடிய மழைன்னு கூட சொல்லலாங்க. அதுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்னா thunderstorm. Thunderstorm. To rain heavily. கனமான மழைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதை பேச்சு வழக்கில் bucketing downன்னு சொல்லலாங்க. Bucketing down. Last but not least, raining unusually or unbelievably hard. வழக்கத்திற்கு மாறாக அல்லது நம்ப முடியாத கனமழை. அதை நம்ம இங்கிலீஷ் எப்படி சொல்லலாம்னா raining cats and dogs. ஃப்ரெண்ட்ஸ், இது இடியம். இடியம்னா நடைமுறை பேச்சில் நம்ம பேசுகிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா? அதை தாங்க நம்ம இடியம்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? raining cats and dogs. இன்னைக்கு பார்த்த வார்த்தைகள் splitting rain, drizzling rain, sprinkling rain, pouring rain, downpouring rain, torrential rain, cloudburst rain, lashing rain, rainstorm, showering rain, scattered showers, hailing, hailing storm, thunder shower, thunderstorm, bucketing down, raining cats and dogs. Friends,
இந்த வீடியோவில் நீங்கள் 15+ vocabularies talking about rain, அதாவது 15க்கும் மேற்பட்ட வார்த்தைகள் மழையை பற்றி சொல்கிற வார்த்தைகளை தெரிஞ்சிருக்கீங்க. இந்த வார்த்தைகளை உங்களுக்கு எந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு அல்ல வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த வார்த்தையை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா இப்போவே ஸ்மார்ட் கிட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்மார்ட் கிட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் இமெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அதுலேயும் உங்க ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.